ஒரு நிமிடம் ஒரு மருத்துவம். அதிகமான நெஞ்சு சளி குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதற்கு சிம்பிளாக என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் உங்கள் டாக்டர் நித்யா, ஆதம்பாக்கம், சென்னை. ஸோ நிறைய கிட்ஸுக்கு இப்போ மழைக்காலம் வருது இல்லைங்களா, அடிக்கடி நெஞ்சு சளி பிடிக்கும். இதுக்கு ரொம்ப சிம்பிளாக நமக்கு மிளகு கற்பம் பயன்படுது. ஸோ மிளகு ஒரு நாள் இரவு முழுவதும் மோரில் ஊற வச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறம் இது வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த பவுடர் ஒரு 2 சிட்டிகை அளவு எடுத்து வெற்றிலைக்குள்ளே வைத்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேனில் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே வரும்பொழுது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நெஞ்சு சளி, அதிகமான ஆஸ்மா, வீசிங் இருக்குது அப்படின்னா நமக்கு கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். இதனோடு சேர்ந்து சிற்றரத்தை சூரணம். ஸோ இதுவும் ஒரு சிட்டிகை டெய்லி நம்ம தேனில் கொடுத்துக்கிட்டே வரும்பொழுது குழந்தைகளுக்கு ஸ்டாமினா இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.